ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு சூப்பரான ஸ்நாக் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்நாக் பாக்ஸ் ரெசிப்பியில் இன்றைக்கி நான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, ஸ்வீட் கார்னை தாங்க செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்வீட் கார்னை நம்மலாம் எப்படி சாப்பிடுவோம்? ஒன்று வேக வச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா சுட்டு சாப்பிடுவோம். ஸோ அதை விட்டு நம்ம இப்போது ஒரு ஹெல்த்தியான சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புது வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஃபைன் சாப்டு ஆனியன்ஸ், கேரட், கொத்தமல்லி, புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் புதினா போட்டுக்கலாம். எனக்கு பிடிக்கும், அதனால நான் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் தக்காளி பீசஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், அது உங்கள் விஷ் தான். ஸோ எனக்கு தக்காளி பிடிக்கலன்றதுக்காக நான் ஆட் பண்ணல. இதில் நல்லா பாயில் பண்ணி வச்சிருக்கிற ஸ்வீட் கார்னை நான் நல்லா உதுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணுவோம், ஈவினிங் ஸ்நாக்குக்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது எல்லாத்தையும். நல்லா கலர்ஃபுல்லாக பார்த்தாலே கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணிட்டோம். இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் மசாலாஸ் என்னென்ன ஆட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. காரத்துக்காக நான் ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப போட்டாலும் அது ரொம்ப டேஸ்ட் வித்தியாசமாகிடும். இப்போ சால்ட் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ஸ்வீட் கார்னில் சால்ட் போட்டு தான் வேக வைப்போம், அதனால் நீங்கள் சால்ட் கொஞ்சம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பீஸா பேஸ்க்கு எப்பயுமே ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த பவுடரை தான் நம்ம இப்போ இதில் போட போகிறோம். அந்த பீஸா பேஸ் பவுட்ரு ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாதுங்க. புதினா, கொத்தமல்லி, அப்புறமா சில ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பவுடர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அது ஃபஸ்ட்டு வீடியோஸில் நான் போட்டிருப்பேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அந்த பவுடர் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த அரோமாவும் டேஸ்ட்டும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் இந்த பவுடரெல்லாம் ஆட் பண்ணுறது. ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்டுன்னு இருந்த ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, வீடியோஸ் ஏன் லேட்டாக போடுறீங்க இப்போலான்னு சொல்லிட்டு. நான் எல்லா வீடியோஸுமே சொல்லிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் நான் வீடியோஸ் எல்லாமே லேட்டாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் டெய்லி போட பார்க்குறேன் டைம் இருந்தால். ஸோ இப்போ இதில் நான் கிறிஸ்பினஸ்க்காக பூந்தி கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சர், பூந்தி எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை ஒரு பிளேட் இல்லைன்னா பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம கார்னிஷ் பண்ணிட்டு கொடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் எல்லா வீடியோஸும் பார்க்க முடியும். நிறைய பேர் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வீடியோ கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் இந்த செக்மெண்ட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுறேன். பாய்.